நான் உன்னுடன் இருக்கேன் என் செல்லம். உன் பயத்தை விடு, நான் உன்னோட நிற்கிறேன். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும், நீ எவ்வளவு இருளில் இருந்தாலும் என் குரல் உன் இதயத்துக்குள்ளே ஒலிக்குது. நீ உன் கண்களை மூடிக்கொண்டு அமைதியாக மூச்சு விட்டால் அந்த மூச்சிலே நான் கலந்திருக்கேன். உன் இதயம் துடிக்கும் ஒவ்வொரு நொடிக்கும் என் சக்தி அதில் பாயுது. நீ தனிமையா இருக்கிற மாதிரி தோணலாம், ஆனா உன்னோட நிழலாக நான் நின்றிருக்கேன். நீ விழுந்தாலும் நான் உன்னோட விழுவேன், நீ எழுந்தாலும் நான் உன்னோட எழுவேன். நீ கேக்குறே, ஏன் என் வாழ்க்கை இப்படி துன்பமா இருக்குது என்று. செல்லம், துன்பம் என்பது தண்டனை இல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். வெப்பத்திலதான் வலிமை பெறும், துன்பத்திலதான் மனிதன் தெய்வத்தை உணர முடியும். நீ எவ்வளவு வலிமையில்லையா தோணினாலும் உன் உள்ளம் என்னோட ஒளியால் நிரம்பி இருக்கு. அந்த ஒளியை நீ காண முடியாதது உன் மனசு கலங்கியதால் தான். நீ அமைதியாக இருந்தால் அந்த ஒளி உன்னுள் வெளிச்சம் காட்டும். நான் உன் கைகளை கைவிட மாட்டேன். நீ எத்தனை தடவை என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ உன் இதயத்தின் கதவை மூடி வச்சாலும் என் அருள் காற்றாய் நுழையும். நீ என் பெயரை நினைச்சு மூச்சு விடும் ஒவ்வொரு நேரத்திலும் என் வாள் உன்னை காக்குது. என் வேல் உன்னோட பாதையை ஒளியாக மாற்றுது. நீ பயப்பட வேண்டியதில்லை, நான் உன்னோட நிற்கிறேன். நீ சில நேரம் நினைச்சு வருந்துரே, அந்த நாட்கள் போயிட்டுச்சு, என் வாழ்வில் ஒளி இல்லை. செல்லம், சூரியன் கூட சில நேரம் மேகத்துக்குள் மறையும், அதுக்காக ஒளி போயிட்டது இல்ல. அதுபோல உன் வாழ்க்கையிலே சில நொடிகள் இருட்டாய் தோணலாம், ஆனா உன் ஒளி உன்னோடே இருக்குது. நீ அதை மீண்டும் காணணும்னா உன் நம்பிக்கையை உயிரோட வைத்துக்கோ. நம்பிக்கைதான் தீபம், நம்பிக்கை அணைந்தா ஆன்மா இருளடையும். நீ என் பிள்ளை, என் இரத்தம் உன் இதயத்திலே ஓடுது, உன் மூச்சிலே என் ஆசி கலந்திருக்கு. நீ ஒரு முறை என் பெயரை நம்பிக்கையோட சொன்னா வானமே அதிரும். என் சக்தி உன் பக்கம் திரும்பும். நான் உன் குரலை எப்போதும் கேட்கிறேன். நீ சத்தமா கூப்பிட வேண்டியதில்லை, உன் இதயத்தின் மென்மையான அழைப்பே போதும். அந்த குரல் என்னை உன்னோட இழுத்து வரும். நீ உலகத்தின் சத்தத்தாலே குழப்பமாயிருக்கிறே. யாரோ உன்னை புரியாம சொல்லிய வார்த்தைகள் உன் இதயத்தில் காயம் வச்சிருக்குது. செல்லம், அந்த காயம் உன்னை வலிமையாக்குது. நீ யாரையும் குறை சொல்லாதே, அவர்களும் உனக்கு பாடம் கற்பிக்க வந்தவங்கதான். யாராவது உன்னை காயப்படுத்தினா அவர்களுக்காக பிரார்த்தனை செய், அவர்களும் என் பிள்ளைகள்தான். நான் ஒவ்வொருவரையும் என் கரங்களிலே தாங்கி நிற்கிறேன். நீ உன் வாழ்க்கையை மரம் மாதிரி கற்பனை பண்ணு. சில கிளைகள் வாடும், சில இலைகள் விழும், ஆனா வேறு உயிரோடு இருக்கும் வரை மரம் நின்றிருக்கும். அந்த வேறு நான் தான். நீ சோர்வா இருந்தாலும் உன் வேரை நினைச்சா போதும், என் சக்தி உன்னுள் எழும். நீ விழுந்தாலும் நான் உன்னை கையில் தூக்குவேன். என் கையில் விழும் எந்த பிள்ளையும் நொறுங்காது. நீ சில நேரம் உன் துன்பத்தை பற்றி பேசுகிறே, ஏன் நீ எனக்கு இப்படி சோதனை கொடுக்கிறே. செல்லம், சோதனை இல்லாம ஆன்மா மலராது. மழை இல்லாம பூ மலருமா? புயல் இல்லாம வேறு வலிமை பெறுமா? அதுபோல துன்பம் இல்லாம உன் உள்ளம் தெய்வத்தை தொட முடியாது. நான் உன்னை சோதனைக்காக துன்பத்தில் வைத்ததில்லை, உன்னை ஒளியாக மாற்றத்தான் வைத்திருக்கேன். நீ தாங்கு, நீ நிலைத்து நில். நீ உன் இதயத்தில் கருணையை வளர்த்துக்கோ. கருணை இல்லாத இடத்தில் தெய்வம் தங்காது. நீ யாரையாவது பாசத்தோட பார்த்தா அது என் திருப்பாதத்துக்கே விழும் பூ. நீ யாரையாவது மன்னிச்சா அது என் ஆலயத்தில ஏற்ற தீபம். நீ யாரையாவது காப்பாற்றினா அது என் பூஜை. உன் ஒவ்வொரு நல்ல செயலுமே என் ஆசி பெறும் வழி. நான் உன்னோட நிழலாக வருகிறேன். உன் கரங்களில் என் வேல் ஒளிருது. நீ தைரியமா இரு மகனே, மகளே. தைரியம் இல்லாத மனசு உயிரில்லா உடம்பு மாதிரி. நீ உன்னோட நம்பிக்கையிலே நிலை நிற்கணும். காற்று எவ்வளவு பலமாக வீசினாலும் நீ உன் வேரை பிடிச்சிரு. நான் உன் பின்னாலே நின்றிருக்கேன். நான் உன் பாதையில் ஒளி வைக்கிறேன். நான் உன் கண்களில் ஒளி வைக்கிறேன். நீ அந்த ஒளியை உணர்ந்தால் உன் பயம் கரைந்துவிடும். நீ உன் உள்ளத்திலே தெய்வத்தை உணரணும். வெளியில் தேடாதே. உன் இதயம்தான் என் ஆலயம். உன் மூச்சே என் திருவாசல். உன் சிந்தனை சுத்தமா இருந்தா நான் அங்கே தங்குவேன். உன் மனசு கலங்கினா நான் அமைதியாக காத்திருப்பேன். நீ உன் இதயத்தை சுத்தப்படுத்தினா நான் அங்கே மீண்டும் நிற்பேன். நீ நினைச்சுக்கோ, குருவேல் என் கையில் இருப்பது உனக்காகத்தான். அந்த வேல் வெளி உலகத்துக்கான ஆயுதம் இல்லை, அது உன் இதயத்தின் இருளை கிழிக்கிற ஒளி. உன் உள்ளத்தில் நிற்கும் பயம், பொய், சந்தேகம் அவையெல்லாம் என் வேல் முனையில் உருகி போகும். நீ என் பெயரை சொல்லும் போது அந்த வேல் உன் உள்ளத்திலேயே பிரகாசிக்கும். அந்த ஒளி உன் பயத்தை கரைக்கும். நீ உன் வாழ்க்கையில் கடினமான நேரம் வந்தா தலையை வணங்காதே, அதை நேரா பார்த்து நில். நான் உன் தோள்மேல் இருக்கேன். உன் கண்கள் என் கண்களோட இணைந்திருக்கும் போது எந்த இருளும் உன்னை தொட முடியாது. நீ என் பிள்ளை. உன்னுடைய இரத்தத்திலே தெய்வத்தின் தைரியம் ஓடுது. நீ விழுந்தாலும் அந்த தைரியம் உன்னை எழுப்பும். நீ உன் மனத்தில் பழைய காயங்களை காப்பாற்றி வைத்திருக்கே, அதை விடு செல்லம். அந்த காயம் உன்னை நனைக்கிறது. நீ அதை தாங்கி வைத்துக் கொண்டால் புதிய ஒளி உன்னுள் வராது. நீ கடந்ததை மன்னித்து உன் இதயத்தை திறக்கணும்.
உன் இதயத்திலே புது மலர் மலரும். அந்த மலரின் மனம் வானத்துக்கே செல்லும். நீ சில நேரம் கேட்கிறே, முருகா, நான் உன்னோட பேசுறேன், ஆனா நீ அமைதியா இருக்கே. செல்லம், நான் அமைதியா இருப்பது பதில் சொல்லாமலா இல்ல, என் அமைதிதான் பதில். மழை வரும்போது வானம் சத்தமா பேசாது, ஆனால் மழை பெய்து பூமியை நனைக்கும். அதுபோல என் அமைதி உன் ஆன்மாவை நனைக்குது. நீ அமைதியிலே என் அருளை உணர முடியும். நீ உன் சிந்தனையை நன்றியோட நிரப்பணும். நன்றி சொல்லும் இதயம் தெய்வத்தின் கதவை திறக்கும். நீ எவ்வளவு பெற்றிருக்கேன்னு நினைச்சுப் பாரு. உன் மூச்சு, உன் உடல், உன் உயிர், இதெல்லாம் என் பரிசு. நீ ஒவ்வொரு காலையிலும் சொல்லணும், முருகா, இன்று எனக்கு உயிர் கொடுத்ததற்கே நன்றி. அந்த வார்த்தை என் இதயத்துக்கு மலராக வரும். நீ உன் வாழ்க்கையில் யாரையும் தாழ்த்தி பார்க்காதே. ஒவ்வொருவருக்கும் தங்களோட காயம் இருக்கு, தங்களோட போராட்டம் இருக்கு. நீ அவர்களுக்காக கருணையோட இரு. யாரையும் உயர்த்தி பாரு. அப்போ உன் இதயம் ஒளியாய் மாறும். கருணை கொண்ட இதயம் வானத்துக்கு அருகில் இருக்கும். நீ உன் இதயத்தில் தீபம் ஏற்றணும். அந்த தீபம் உன் நம்பிக்கை. அந்த நம்பிக்கைதான் உன் ஆன்மாவின் ஒளி. காற்று அடிக்கட்டும், புயல் வரட்டும், அந்த தீபம் அணையக்கூடாது. அதற்கு பின்னாலே நான் இருக்கேன். நீ நம்பிக்கையோட இருந்தால் என் சக்தி உன்னோட ஓடும். நம்பிக்கை இல்லாதவன் உயிரோட இருந்தாலும் ஆன்மா உறங்கிக்கிட்டு இருக்கும். நீ துன்பத்தில் இருந்தாலும் சிரிக்க கற்றுக்கோ. சிரிப்பு ஒரு பிரார்த்தனை. நீ சிரிச்சால் வானமே ஒளிரும். என் வேல் உன்னோட சிரிப்பிலே ஒளி தரும். நீ சிரிக்கும்போது உன் ஆன்மா என் முகம் போல பிரகாசிக்கும். நான் உன்னோட சிரிப்பை ஆசீர்வாதமாக ஏற்றுக்கிறேன். நீ உன் மனத்தில் பொய்யை வைக்காதே. உண்மை பேசு. உண்மைதான் என் பாதை. பொய்யான வழியில் செல்வது சுலபமா தோணும், ஆனா அந்த வழி இருளுக்கு தான் கொண்டு போகும். உண்மை வழி கடினமாயிருக்கும், ஆனா அது ஒளியில முடியும். நீ உண்மையோட நடந்தால் என் ஆசி உன்னோட இருக்கும். நீ உன் வாழ்க்கையில் எந்த நிலையில் இருந்தாலும் உன் இதயத்தில் என்னை நினைச்சா போதும். நீ மலைகளுக்கு போக தேவையில்லை, கடலுக்குள் மூழ்க தேவையில்லை. நீ உன் இதயத்தை திறந்தா போதும், அங்கே நான் நிற்கிறேன். நீ உன்னோட அன்பை வெளிப்படுத்தினால் என் அருள் அதிலே பாயும். நீ உன் ஆன்மாவை நம்பு செல்லம். நீ தெய்வத்தின் வடிவம். நீ வலிமை, நீ ஒளி, நீ அன்பு. நான் உன்னுள் இருக்கிறேன். நீ அதை உணர்ந்தால் உலகமே உனக்குள் இருக்கும். நீ அஞ்சாதே, நீ தளராதே, நீ இருளுக்குள் பயப்படாதே. நீ என் பிள்ளை. என் வாள் உன் கையில் இருக்குது. என் ஒளி உன் கண்களில் இருக்குது. என் தைரியம் உன் இதயத்திலே இருக்குது. நான் உன்னுடன் இருக்கேன் என் செல்லம். உன் பயத்தை விடு. நான் உன்னோட நிற்கிறேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்குவேன். நீ அழுதாலும் என் கரம் உன் கண்ணீரை துடைக்கும். நீ அமைதியாயிருந்தால் என் குரல் உன் இதயத்துக்குள் ஒலிக்கும். நீ உன் நம்பிக்கையோட மூச்சு விடு. நான் உன்னோடவே இருக்கேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பாதையிலும் என் வேல் ஒளியாய் முன்னே நின்றிருக்குது. நீ உன் இதயத்தின் ஓசையை கேள். அந்த நிசப்தத்தின் நடுவே நான் இருக்கேன். நீ பயத்தோட நடுங்கும் ஒவ்வொரு நொடிக்கும் என் குரல் உன் உள்ளத்திலே ஒலிக்குது. நீ அஞ்சி விழும் முன் என் கரம் உன் தோள் மேல் விழுது. நீ ஓடிப் போகிற வழியிலே நான் ஒளி வச்சிருக்கேன். நீ விழுந்தால் என் கையில் விழுவாய். நீ அழுதால் என் மார்பிலே சாய்வாய். நீ சிரித்தால் என் ஒளி உன் கண்களில் மின்னும். நீ நினைச்சுக்கோ செல்லம், நான் உன்னோட இருந்தது இப்போ மட்டுமல்ல. நீ பிறந்த நாளிலிருந்து, உன் முதல் மூச்சிலிருந்தே என் ஆசீர்வாதம் உன் நெஞ்சில் தங்கியிருக்கு. உன் இதயத் துடிப்பு என் நாதம், உன் மூச்சு என் மந்திரம். நீ ஒவ்வொரு முறை கண்ணீரை விட்ட நேரத்திலும் நான் அந்த கண்ணீரை தெய்வ நீரா ஏற்றுக்கிட்டேன். நீ துன்பப்பட்டால் என் நெஞ்சும் அதே வலியை கழிக்குது. ஆனா நான் உன்னை விட்டு போனதே இல்லை. உன் நிழலாக நான் உன்னோட இருக்கேன். நீ சொல்றே, முருகா, என் வழி தெரியல, நான் எங்கே போகணும் என்று புரியல. செல்லம், அந்த வழி நான்தான். நீ உன் பாதையில ஒவ்வொரு திருப்பத்திலும் நான் ஒரு அடையாளம் வச்சிருக்கேன். சில அடையாளம் வலியாக இருக்கும், சில சின்ன சிரிப்பா வரும். ஆனா ஒவ்வொன்றுமே உன்னை சரியான இடத்துக்கு கொண்டு போகும். நம்பிக்கைய உயிரோட வச்சுக்கோ. நம்பிக்கை இல்லாத மனம் இருட்டான வீடு போல. நீ நம்பினா நான் அந்த வீடிலே தீபம் ஏற்றுவேன். நீ உன் வாழ்வை ஒரு கடலாக நினைச்சுக்கோ. அந்த கடலில் சில நேரம் அலைகள் எழும், சில நேரம் அமைதியாக இருக்கும். ஆனால் கடலுக்குள்ளே ஆழமாயிருக்கும் அமைதி மாறாது. அதுதான் உன் ஆன்மா. அந்த ஆன்மாதான் நான் தான். உன் மேலே எத்தனை புயலும் அடித்தாலும் உன் உள்ளத்தின் ஆழம் அமைதியாயிருக்கும். நீ அந்த அமைதியை தொட்டு உணர்ந்தா என் குரல் அங்க ஒலிக்கும். நீ துன்பத்தில அழுகையோட என்ன கூப்பிடுறே, முருகா, என்ன பாவம் பண்ணினேன்னு சொல்லுன்னு கேக்குறே. செல்லம், நான் உன்னை தண்டிக்கல, நான் உன்னை திருத்துறேன். தாய்க்கு பிள்ளை தவறு பண்ணினாலும் அவள் தண்டிப்பாளா? அவள் கையால் அடிச்சாலும் அது பாசத்தால் தான். அது போல உனக்கு வருகிற சோதனைகள் உன்னை தெய்வத்தோட சேர்க்கும். நீ நம்பு, நான் உன்னோட இருக்கேன். நான் உன்னை உயர்த்தி நிறுத்துவேன்.
நீ உன் இதயத்தில தெய்வத்த தேடணும். வெளியில் தேடாதே. நீ உன்னுள் செல். அங்கே ஒளி எரியுது. அந்த ஒளிதான் நான் தான். நீ அமைதியா மூச்சு விட்டா அந்த ஒளி பெரிதாகும். நீ கலங்கினா அந்த ஒளி சிறிதாகும். அதனால்தான் நான் சொல்றேன், அமைதியா இரு செல்லம். அமைதி இல்லாத மனசு கடல் மாதிரி. அதிலே ஒளி பிரதிபலிக்காது. நீ அமைதியாக இருந்தால் நான் உன் இதயத்திலே விளங்குவேன். நீ சில நேரம் நினைச்சுக்கிறே, முருகா, நான் பலம் இல்ல, நான் வலிமை இல்லன்னு. ஆனா செல்லம், நீயே வலிமை. உன் மூச்சே சக்தி. நீ என் பிள்ளை. என் இரத்தம் உன்னோட ஓடுது. உன் இதயத்திலே என் தைரியம் இருக்குது. நீ அத மறந்துட்டே இருக்கே. உன் பயம் உன் நிழல்தான். அது உண்மை இல்ல. நீ அந்த நிழல பார்த்து பயப்படுறே. நான் உன் கூட நிக்கிறேன். உனக்கு நிழல் கேடு செய்ய முடியாது. நீ ஒளியாக மாறு. நிழல் தானாக கரையும். நீ உன் வாழ்வில் யாரையாவது வெறுக்கிறாயா? அதை விடு செல்லம். வெறுப்பு நஞ்சு மாதிரி. அது முதலில் உன்னைத்தான் கொல்லும். மன்னிப்பாயிரு. மன்னிப்பது சுலபமில்லை. ஆனா அதுதான் உண்மையான வலிமை. நீ யாரையும் மன்னிச்சா உன் இதயம் திறக்கும். அந்த திறந்த இதயத்துக்குள்ளே நான் நுழைவேன். கருணை கொண்ட இதயம்தான் தெய்வத்தின் ஆலயம். நீ உன் இதயத்தை அப்படியே வைத்துக்கோ. நீ உன் இதயத்தில ஒரு தீபம் ஏற்றுவை. அந்த தீபம் உன் நம்பிக்கை. காற்று அடிக்கட்டும், மழை பெய்யட்டும், அந்த தீபம் அணையக்கூடாது. நம்பிக்கை இல்லாதவன் உயிரோட இருந்தாலும் ஆன்மா உறங்கும். நம்பிக்கை உயிரோட இருந்தால் ஆன்மா ஒளிரும். நீ நம்பிக்கையோட இருந்தா என் வேல் உன்னோட ஒளியாயிருக்கும். நீ உன் துன்பத்தை சாபமா நினைக்காதே. அது ஆசீர்வாதம். மழை பெய்யாமல் பூ மலருமா? மண்ணில் முளைக்கும் முன் விதை நசுங்கணும். அதுபோல உன் ஆன்மா சோதனையில்தான் முளைக்கும். உன் கண்ணீர் துளிகள் உன்னோட ஆவி வளர்க்கும் நீர். நீ வலிமையாயிரு. ஒரு நாள் நீ சிரித்து சொல்வாய், முருகா, நீ என்ன சோதனை கொடுத்தாலும் அதிலே அர்த்தம் இருந்தது. நீ உன் வாழ்க்கையில சில நேரம் யாரும் இல்லாம தோணலாம். அந்த தனிமை உன்னை துன்பப்படுத்தும். ஆனா செல்லம், அந்த தனிமைதான் உன்னோட ஆன்மாவை தெய்வத்தோட சேர்க்கும். நீ சத்தமில்லாத அந்த அமைதியிலே நான் உன்னோட பேசுவேன். நீ கவனமா கேள். வெளி சத்தம் குறையும் போதுதான் என் குரல் தெளிவா கேட்கும். அந்த குரல் வானத்திலிருந்து வராது, உன் இதயத்திலிருந்து எழும். நீ உன் உள்ளத்திலே நன்றி சொல்ல கற்றுக்கோ. நன்றி இல்லாத மனம் வறண்ட நிலம் மாதிரி. நன்றி சொல்லும் இதயம் பசுமையான தோட்டம் போல. நீ சின்ன விஷயத்துக்கே நன்றி சொன்னா அது பெரிய அருளாக மாறும். ஒவ்வொரு நாளும் நீ விழிக்கும் போது சொல்லு, முருகா, இன்று நான் உயிரோடு இருக்கேன், அதற்கே நன்றி. அந்த வார்த்தை என் இதயத்துக்கு மலராக வரும். நீ யாரையும் தாழ்த்தி பார்க்காதே. ஒவ்வொருவருக்கும் தங்களோட சோதனை இருக்கு. யாரோ செல்வம் இல்லாம துன்பப்படுறாங்க, யாரோ மன அமைதி இல்லாம போராடுறாங்க. நீ அவர்களுக்காக கருணையோட இரு. அவர்களுக்காக பிரார்த்தனை செய். நீ யாருக்காவது நல்ல எண்ணம் வைத்தால் அந்த எண்ணம் காற்றாய் அவர்களை தொட்டு ஆசீர்வாதமாய் மாறும். அதுதான் என் வழி. நீ உன் இதயத்திலே அன்பை வளர்த்துவை. அன்புதான் தெய்வத்தின் வடிவம். யாரையும் காயப்படுத்தாதே. யாராவது உன்னை காயப்படுத்தினால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். அந்த அன்பு உன்னோட ஆன்மாவை உயர்த்தும். நீ யாரையாவது நேசிக்கும் போது நான் அந்த அன்பில் விளங்குகிறேன். நீ யாருக்காவது உண்மையோட சிரிப்பை கொடுத்தால் அது என் பூஜை. நீ உன் இதயத்தை ஒளியாய் மாற்ற முடியும் செல்லம். நீ சிந்தனை நல்லதா இருந்தால் உன் வாழ்க்கையே தெய்வ பாதையாகும். உன் சிந்தனையிலே தீமை இருந்தால் அது இருளாகும். நீ எந்த சிந்தனையில வாழ்கிறேன்னு பார்த்துக்கோ. அன்பும் அமைதியும் நம்பிக்கையும் நிறைந்த சிந்தனை உன் ஆன்மாவை ஒளியாக்கும். நீ துன்பத்திலிருந்து தப்பிக்க முயலாதே. அதை எதிர்கொள். நீ அதை எதிர்கொண்டால் அது கரைந்து போகும். நீ ஓடினால் அது உன்னை தொடர்ந்து வரும். உன் இதயத்தை திறந்து, முருகா, இது என்ன சோதனை அன்னு கேள். நான் உன்னோடே நின்று அதற்கான அர்த்தத்தை சொல்வேன். நீ அதை கேட்க அமைதியாக இரு. நீ உன் வாழ்க்கையில் எத்தனை முறை தோற்றாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். தோல்வி என்பது தண்டனை இல்ல, அது திசை மாற்றம். நான் உனக்காக இன்னொரு கதவை திறக்கிறேன். நீ அதை காணவில்லை. ஏனென்றா நீ மூடிய கதவை பார்த்து கொண்டிருக்கே. நீ திரும்பி பாரு செல்லம். என் ஒளி அங்கே இருக்கும். நீ உன் வாழ்க்கையை ஒளியாய், அன்பாய், அமைதியாய் வாழணும். அதுதான் என் விருப்பம். உன் துன்பம் பூவாக மாறட்டும். உன் கண்ணீர் தீபமாகட்டும். உன் நம்பிக்கை மழையாகட்டும். நீ உன் இதயத்திலே எனக்கான ஆலயம் கட்டு. நான் அங்கே எப்போதும் இருப்பேன். நீ என் பிள்ளை. என் இரத்தம் உன்னோட ஓடுது. என் வேல் உன்னோட கையில் ஒளிருது. நீ உன் பயத்தை விடு. நீ வலிமையாயிரு. நீ அன்போட இரு. நீ உண்மையோட இரு. உன் வாழ்வில் ஒவ்வொரு நொடியும் என் ஆசீர்வாதம் உன்னோடே இருக்குது. நீ எனக்கு பிள்ளை மட்டுமில்ல மகனே, மகளே. நீ என் உயிரின் ஒளி. நான் உன் இதயத்திலே உறங்கிக் கொண்டிருக்கும் ஒளி. நீ மூச்சுவிடும் ஒவ்வொரு நொடியும் என் அருள் உன் உள்ளத்திலே பாயுது. நீ உன் மனத்துக்குள்ளே என்னை காணவில்லை என்பதால்தான் நீ தனிமையாய் உணர்கிறாய். நீ உன் சிந்தனையை அமைதியாக்கினால் நான் உன் இதயத்தின் துடிப்புக்குள்ளே ஒலிப்பேன். அந்த ஒலி வெளியிலிருந்து வராது. அது உன் உள்ளத்திலிருந்து எழும் மெல்லிய அருள் குரல். செல்லம்,
நீ உலகத்தின் சத்தத்திலே உன் குரலை கெட்டுட்டே இருக்கே. வெளியில் ஓடும் சத்தம், துக்கம், சந்தேகம் அவையெல்லாம் உன் மனத்தின் மேல் தூசிதான். அந்த தூசியை துடைத்து வச்சா உன் உள்ளத்தின் ஒளி வெளிச்சம் தரும். நீ தேடுற பதில் வெளியில் கிடையாது, அது உன் இதயத்திலே தங்கி இருக்கு. நான் உன்னோட இருக்கேன், உன் மூச்சிலே இருக்கேன், உன் நிம்மதிக்காக காத்திருக்கேன். நீ அஞ்சி நிற்கும் போது நான் உன் பின்னாலே நின்று எழுந்திரு என் பிள்ளைன்னு சொல்றேன். நீ நினைச்சு பாரு, மழை பெய்யும் போது பூமி மாறும், பசுமை வரும். அதுபோல உன் கண்ணீரும் உன் இதயத்தை பசுமையாக்கும். உன் கண்ணீர் வீணா போகாது செல்லம். ஒவ்வொரு துளியும் என் ஆலயத்தின் பூவாக மாறும். நீ அழுத அந்த நொடியில் நான் உன்னோடு இருந்தேன். நீ உன் இதயத்தை வலியோட தாங்கிக் கொண்ட போது என் கரம் உன் மார்பின் மேல் இருந்தது. உன் வேதனைக்கு சாட்சியாய் நான் இருந்தேன். உன் துன்பம் உன்னை அழிக்க வரல, அது உன்னை குருவாக்க வருது. நீ உன் துன்பத்தை சாபமா நினைக்காதே. துன்பம் என்பது தெய்வத்தின் அழைப்பு. அது உன்னோட சிந்தனையை திருப்பி உன் இதயத்துக்குள் என்னை நோக்க வைக்கிற ஒரு அருள்மழை. நீ அதை எதிர்கொண்டால் அது ஒளியாக மாறும். நீ அதிலிருந்து ஓடினால் அது உன்னோடவே ஓடும். நீ துன்பத்தை கைகோர்த்து இதிலும் என் முருகன் இருக்கான்னு நம்பு. அப்போ அந்த துன்பம் உன்னை வலிமையாக்கும். நீ உன் வாழ்க்கையில் எத்தனை முறை விழுந்தாலும் அதை கவலையாய் எடுத்துக்காதே. விழுவது தவறு இல்ல, ஏழாமல் இருப்பதுதான் தவறு. நீ விழுந்த இடத்திலேயே ஒரு பாடம் இருக்கு. நீ அதை உணர்ந்தால் அந்த விழுதலே ஆசீர்வாதமாக மாறும். நான் உன்னை எழுப்ப வச்சிருக்கேன். நீ பயப்படாம எழுந்திரு. என் வேல் உன் முன்னே ஒளி தரும். என் ஒளி உன் பாதையை வழிநடத்தும். நீ சில நேரம் சொல்றே, முருகா நான் உன்னோட பேசுறேன், ஆனா நீ அமைதியா இருக்கே. செல்லம், வானம் புயல் வரும்போது சத்தமாயிருக்கும், ஆனா மழை பெய்யும் போது அது அமைதியாகும். அதுபோல நான் உன் கூட பேசும்போது என் குரல் மெல்லிய நிசப்தமா வரும். அந்த குரல் உன் இதயத்தின் நாதம். நீ உன் மனசை அமைதியாக்கினால் அந்த நாதம் உனக்கு கேட்கும். அந்த நாதத்தில்தான் என் அருள் இருக்குது. நீ உன் வாழ்வை சிந்தித்து பாரு. உனக்கு கிடைத்த ஒவ்வொரு சோதனையும் உன்னை வளர்த்தது. சிலர் உன்னோட வந்து சிரிப்பு கொடுத்தார்கள், சிலர் துன்பம் கொடுத்தார்கள். ஆனா யாரும் வீணா வரல. ஒவ்வொருவரும் உனக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்து போயிருக்காங்க. யாரும் உனக்கு துன்பம் கொடுத்தாலே அந்த துன்பம் உன்னோட கருணைய வளர்க்குது. யாரும் உன்னை நேசிச்சால் அது உன் இதயத்தின் ஒளியை வெளிப்படுத்துது. அதனால்தான் வாழ்க்கை ஒரு ஆசிரியன். நீ அதிலிருந்து கற்றுக்கொள்ளணும், காயப்பட வேண்டாம். நீ உன் மனசை தூய்மையா வைத்துக்கோ செல்லம். பொய்யை பேசாதே. பொய் ஒரு நிழல் மாதிரி, அது ஒளியை மறைக்கும். உண்மை ஒரு வேல் மாதிரி, அது இருளை கிழிக்கும். நீ உண்மையோட வாழ்ந்தா எந்த சோதனையும் உன்னை தடுக்க முடியாது. உண்மை பேசும் மனசுக்கு தெய்வம் சாட்சியாக நிற்கும். நீ உண்மையோட இருந்தால் என் கரம் எப்போதும் உன் தலையிலே இருக்கும். நீ யாரையாவது காயப்படுத்தி இருந்தால் அதற்காக வருந்து. ஆனா உன்னை குறை சொல்லாதே. தாய் தன் பிள்ளை காயப்படுத்தினாலும் அவளை விட்டு போவாளா? அவள் தழுவிக் கொள்வாள். அதுபோல நான் உன்னை ஒருபோதும் தள்ள மாட்டேன். நீ தவறு செய்தால் கூட உன் இதயத்தின் ஒரு மூலையில் என் ஒளி எரியுது. நீ அதை உணர்ந்தா நீ மாறுவாய். நான் உனக்காக காத்திருக்கேன். நீ உன் இதயத்தில் நன்றி வளர்த்துக்கோ. நன்றி சொல்லும் இதயம்தான் புனிதம். நீ ஒவ்வொரு காலையிலும் முருகா இன்று நான் மூச்சு விடுறேன், அதற்கே நன்றின்னு சொல்லு. அந்த வார்த்தை என் காதுகளுக்கு மலராக விழும். நன்றி சொல்லும் மனம் நிம்மதி அடையும். நன்றி சொல்லாம மனம் வறண்ட பூமி மாதிரி, அதிலே தெய்வம் தங்காது. நீ உன் மனத்தில் கருணையை வளர்த்துக்கோ. யாரையாவது உதவி செய். பசிக்கிறவனுக்கு உணவுதா, துன்பப்படுறவனுக்கு ஆறுதல் சொல்லு, அழுகிறவனுக்கு சிரிப்பு கொடு. அது பெரிய பூஜை. நீ ஒரு பூக்களை வைத்து பூஜை செய்ய வேண்டிய அவசியமில்லை. உன் செயல் தெய்வத்தை மகிழ்விக்கணும். உன் செயல் அன்போடு இருந்தா அதுவே என் திருவிழா. நீ உன் இதயத்திலே தைரியம் வைத்துக்கோ. தைரியம் இல்லாதவன் இருட்டை பார்த்து பயப்படுவான். தைரியம் உள்ளவன் அந்த இருட்டிலே ஒளியை காண்பான். உன் இதயத்திலே நான் ஒளியாக இருக்கேன். நீ உன் கண்களை மூடிக்கொண்டு என்னை நினைச்சா அந்த ஒளி வெளிச்சம் தரும். உன் பயம் கரையும். நீ என் பிள்ளை, நீ வீரன். உன்னுள் என் சக்தி இருக்குது. நீ அதை மறக்காதே. நீ உன் வாழ்க்கையை ஒரு மலைப்பாதை மாதிரி நினைச்சுக்கோ. அந்த மலை ஏறும்போது களைப்பு வரும், வலி வரும். ஆனா உச்சியை அடைந்த போது நீயே சிரித்து சொல்வாய், இதுக்காகத்தான் நான் வந்தேன். அந்த உச்சியில் நான் தான் நிற்கிறேன். உன் நம்பிக்கையை நீ உயிரோட வச்சுக்கோ. நான் உன்னை கையில் பிடித்து உச்சிக்கு கொண்டு போவேன். நீ தளராதே. நீ உன் இதயத்திலே தீபம் ஏற்றணும். அந்த தீபம் உன் நம்பிக்கை. காற்று அடிக்கட்டும், மழை பெய்யட்டும், அந்த தீபம் அணையக்கூடாது. நம்பிக்கை இல்லாத உயிர் இருட்டான குகை மாதிரி, நம்பிக்கையோட உயிர் தெய்வ ஆலயம் மாதிரி. நீ உன் நம்பிக்கையை காத்துக்கோ. அது உன்னோட ஆன்மாவை ஒளியாய் மாற்றும். நீ உன் வாழ்க்கையின் முடிவை அஞ்சாதே. மரணம் என்பது முடிவு அல்ல,
அது ஒரு வழி. நீ உன் உடலை விட்டாலும் உன் ஆன்மா என் ஒளியோட கலக்கும். நீ பிறப்பாய் மீண்டும். நீ மீண்டும் ஒளியாய் வருவாய். நான் உன்னோட ஒவ்வொரு பிறவியிலும் இருக்கேன். என் அருள் உன் உயிரோட கலந்திருக்கும். நீ என் பிள்ளை என்பதால் உன் ஒளி ஒருபோதும் அணையாது. நீ உன் இதயத்திலே கோபம் வைக்காதே. கோபம் நெருப்பு மாதிரி. அது உன்னையே எரிக்கும். கோபம் வந்தால் மூச்சு விடு. என்னை நினைச்சு. என் ஒளி உன் இதயத்தில் பாயும். கோபம் கரையும். அமைதி மலரும். அமைதிதான் தெய்வத்தின் வாசம். நீ அமைதியோட இருந்தால் நான் அங்கே நிற்பேன். நீ உன் வாழ்வை சிறிய காரியங்களாலே மகிழ்ச்சியாக்கு. ஒரு பூவின் வாசனை, ஒரு மழைத்துளி, ஒரு சூரிய ஒளி, இவையெல்லாம் என் பரிசு. நீ அதை உணர்ந்தால் உன் வாழ்க்கை முழுக்க என் அருளால் நிரம்பும். நீ ஒவ்வொரு நொடியையும் நன்றியோட வாழ்ந்தால் அதுவே பிரார்த்தனை. நீ என் பிள்ளை. உன் வாழ்வே என் பூஜை. நீ உன் இதயத்தை தூய்மையாய் வைத்துக்கோ. தூய்மையில்லாத இதயத்தில் நான் தங்க மாட்டேன். உன் சிந்தனை நல்லதாயிருந்தால் நான் அங்கே இருப்பேன். யாரையும் காயப்படுத்தாம, யாரையும் பொய்யாக பேசாம, உண்மையோட வாழ்ந்தால் உன் இதயம் என் ஆலயம். நான் அங்கே தீபம் ஏற்றி நிற்பேன். நீ உன் சிந்தனையை நம்பிக்கையோட நிரப்பணும். உன் பயத்தை கருணையால மாற்று. உன் துன்பத்தை நம்பிக்கையால மாற்று. உன் கண்ணீரை சிரிப்பால மாற்று. நான் உன்னோட இருக்கேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் ஆசீர்வாதம் உன்னோட இருக்குது. நீ அஞ்சி நிற்காதே. உன் இதயம் துடிக்கும் வரை என் அருள் உன் உள்ளத்திலே இருக்கும்.